ஹாய் ஹால். இந்த சீசனில் கோல்டு காஃப்லாம் அதிகமாகவே இருந்துகிட்ருக்கு. எங்கள் வீட்லேயும் அப்படி தான் இருக்குது. ஸோ இது நிறைய பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. தெரிஞ்சவங்க பண்ணுறதுக்கு மறந்துடுவோம். அப்படி தான் நானும் மறந்துட்டேன். சடனாக எனக்கு ஞாபகம் நான் பண்ணேன். ஸோ என்ன மாதிரி மறந்தவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. இது ஒன்றும் இல்லை, ராகி மால்ட்டு தான். நம்ம இந்த ராகி மாவை கஞ்சி மாதிரி வச்சு நம்ம அதை கொடுத்தோம்னா அதோடைய ஹீட்னால கோல்டு காஃப் ரெடியூஸ் ஆகும் அப்படின்னு வீட்டில் பெரியவங்களாம் சொல்லுவாங்க. அதுதான் நானும் பண்ணி கொடுத்துருக்கேன். பண்ணி ரிலீஃபும் கிடச்சிருக்கு. இந்த வாட்டி மறந்தாச்சு, ரொம்ப லேட்டாக தான் பண்ணிகிட்ருக்கேன். மெடிசன்லாம் கொடுத்தும் இன்னும் குழந்தைங்களுக்கு ரிலீஃப் ஆகலை, சரியாகலை, கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. சரி இது கொடுக்கலாம் அப்படின்னு கொடுத்தேன். செய்யறதும் ரொம்ப ஈஸி, கஷ்டமான வேலைலாம் இல்லை. தண்ணி வச்சுட்டு தண்ணி சூடானதும் நம்ம கட்டி இல்லாமல் நல்லா பீட் பண்ணி வச்சுக்கணும். அந்த மாவை பச்சை தண்ணி ஊற்றி அந்த சூடான தண்ணியில் நம்ம இதை மிக்ஸ் பண்ணி கைவிடாமல் கலரி எடுத்துட்டோம்னா ரெடி, கொடுக்க வேண்டியதான்.